தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் விடிய விடிய பெய்த கனமழை காரணமாக கொட்டக்குடி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. போடி அருகே உள்ள அணை பிள்ளையார் அணைக்கட்டு பகுதியில் வெள்ள நீரானது ஆர்ப்பரித்து கொண்டு செல்கிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைக்கட்டு பகுதியில் நீர்வரத்து அதிகரிக்கும். எனவே பொதுமக்கள் யாரும் ஆற்றில் இறங்க வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரித்து உள்ளனர். எனினும் ஒரு சிலர் எச்சரிக்கையையும் மீறி ஆற்றில் இறங்கி குடித்து செல்கின்றனர். இதேபோல் தேனி மாவட்டத்தில் உள்ள சுருளி அருவியிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்து உள்ளனர். அருவி இருக்கும் சுற்று வட்டாரத்தில் கனமழை பெய்வதால் பொதுமக்கள் யாரும் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.